எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வச்சலா. நாங்கள் இங்கே தொக்குப்பாளையம் பசூர்லேருந்து பேசுகிறோம். இந்த மிஷின் கலவர மிஷின் வந்து அச்சயா டைரி ஃபார்ம்லேருந்து கணபதியிலேருந்து வாங்கினோம். இது வந்து நல்லா வேலை செய்யுது. தண்ணி வந்து கம்மியாக தான் பிடிக்குது. டைமும் சேவிங் ஆகுது. இடமும் நல்லா க்ளீனாக இருக்குது. நாங்கள் இதைத்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். முதல்ல வாங்கினதை விட டைமிங் சேவிங், தண்ணி நல்லா சேவ் பண்ணுது. நல்லா யூஸ் ஆகுதுப்பா. யூஸ் பண்ணி நாங்கள் டெமோ காட்டுறோம். நீங்கள் பாருங்க, பார்த்துட்டு உங்களோட சஜஷன் சொல்லுங்க. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா நமக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரெஷரை இன்க்ரீஸ் டிக்ரீஸ் எப்படி வேணால் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மிஷின் எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்ட்டு ஒரு சின்ன டெமோ நான் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இந்த மிஷினுக்கு தேவையான இன்புட் வந்து பாசிட்டிவ் இன்புட்னு சொல்லுவது பேர். பாசிட்டிவ் இன்புட்னா ஓவர் ஹெட் டேங்க்ல இருந்து டைரக்டா இந்த மிஷினுக்கு இன்லெட் பைப் கொடுக்கணும். மற்ற பம்ப் பார்த்தீங்கன்னா கீழேருந்து சக் பண்ணி இருக்கிற மாதிரி கொடுப்பாங்க. அதை விட இது ஓவர் ஹெட் பாசிட்டிவ் இன்புட் கொடுக்கும்போது நமக்கு இன்னும் சூப்பராக வேலை செய்யுது. இப்போ நான் அந்த பைப்பை வந்து இது மிஷின் போகிற இன்புட் போகிற பைப்பு, இது என்னோட ஓவர் ஹெட் டேங்க்ல ஒரு பைப்பு, இதில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். கனெக்ட் பண்ணி போட்டு ஜஸ்ட் ஒரு இந்த ஹேண்ட் கன்னை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தண்ணி டெலிவரி. அப்படின்னா இங்கே இருக்க தண்ணி எல்லா ஹோல்ஸ் மிஷின் மூலியம் உள்ள போயிட்டு இங்கே ரீச் ஆச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் மிஷின் ஆன் பண்ணுறேன். இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மிஷினோட அட்வான்டேஜ் என்னன்னா, நம்ம மோட்டர் தனியா ஃபுல்லா ஓடிட்டே இருந்தாலுமே உள்ளாரையே வந்து தண்ணி சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. லோ பவர் நோ வாட்டேஜ் வேஸ்டேஜ் ஆயிருக்கு. இன்னொன்று அட்வான்டேஜ் என்ன, நான் கன் எப்போ ட்ரிகர் பண்றேனோ அப்பதான் எனக்கு ப்ரெஷரே ஜாஸ்தி ஆகும். உங்களுக்கு இந்த ப்ரெஷரை வந்து நம்ம கம்மியும் பண்ணிக்கலாம், எவ்வளவு வேணா கம்மி பண்ணிக்கலாம். தண்ணி கம்மியாயிருச்சு, நீங்க எவ்வளவு வேணா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். 200 PSI வரைக்கும் போகலாம், 200 bar வரைக்கும் போகலாம்.